ஊர்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரூமை பார்த்தா எனக்கே மயக்கம் வந்துருச்சு. அவ்வளோ திங்ஸும் வேக வேகமாக அடுக்கிட்டு போனதில் அப்படியே களைச்சி போட்ட மாதிரி போயிட்டேன். வீட்டுக்கு வந்து தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணேன். நான் எல்லா திங்ஸும் எடுத்து வைக்கிற கேப்பில் அம்மா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் குக் பண்ணிட்டாங்க. ஹஸ்பண்டும் வெளியில் போயிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் பழம், காய், பூ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு காரம் வந்து தொடச்சி எடுத்து வச்சுட்டாங்க. கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டிய வேலை இருக்குது. எனக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் அவ்வளோவா பத்தவே இல்லை. ஸோ ஷாப்பிங் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். திரும்பி வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து பட்டர் சிக்கன் கேட்டனால சரி நான் வந்து போட்டுடலாம் அப்படின்றனால மைதா எடுத்து நான் போட்டுட்டு பட்டர் சிக்கன் மசாலா தான் செஞ்சோம். ஆக்சுவலாக அம்மா குக் பண்ணிட்டாங்க. வெஜ் பிரியாணியும் அப்புறம் கோவாக்காய் பொரியலும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து டயத்துக்கு சரின்னு சொல்லிவிட்டு அதையும் சைடில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நான் போட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நானுக்கு தேவையான மாவு எல்லாமே பிணைஞ்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் நல்லா அது ஊறும். அந்த ஊறுற கேப்பில் வந்துட்டு நான் போயிட்டு கோவாக்காய் வந்து செஞ்சுட்டேன். அம்மா வந்து இந்த சைடு சிக்கன் வந்து கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி லீவு. நான் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் தூங்க போயிட்டாங்க. வெளியில் போனதே எனக்கும் ரொம்ப டயர்டாக இருந்தது. நானும் போயிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு திரும்பி வந்து பட்டர் சிக்கன் மசாலாவும் நானும் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.